இப்போ நம்ம எங்க இருக்கிறோம்னா ரெங்கா கோட் ஃபார்ம்ல தாங்க இருக்கிறோம். ராஜபாளையத்துல 40 வருஷமா இயங்கி வரும் ரெங்கா எலக்ட்ரானிக்ஸ், அதை தொடர்ந்து ரெங்கா ஜுவல்லரிஸ், அதை தொடர்ந்து ரெங்கா கோட் ஃபார்ம்னு பிரம்மாண்டமா ராஜபாளையம் மலையடிப்பட்டியில ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. நல்ல உயர்தரமான நாட்டு ஆடுகள் எல்லாமே உங்ககிட்ட கிடைக்குதுங்க. நல்ல இயற்கை முறையான தீவனங்கள்லாம் போட்டு ஹைஜீனிக்கா வளர்த்துட்டு வராங்க. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் ஸ்கிரீன்லயே கொடுத்துருக்கேங்க. ஆட்டு செம்மறியாடு பாத்தீங்கன்னா மயிலம்பாடியும் இருக்குது, பொட்டுக்குட்டி இருக்குது. வெள்ளாடுல பாத்தீங்கன்னா எட்டயபுரம் வேலியாடு நம்ம கிட்ட இருக்குது. வளர்க்கறதுல ப்ராப்பர் நாட்டாடு தான் நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து எல்லா ஃபங்க்ஷனும் கொடுக்குறோம். வீட்டு ஃபங்க்ஷனு, கல்யாண ஃபங்க்ஷனு, கறிக்கடைக்கு முதற்கொண்டு வந்து நம்ம மொத்தமாகவும் கொடுக்குறோம், சில்லறையாகவும் நம்ம வந்து ஆடு சப்ளை பண்றோம் எல்லாத்துக்கும். இவங்க சொன்ன மாதிரி உங்க வீட்டு விசேஷங்களுக்கு மொத்தமாவும் சில்லறையாவும் நீங்க இவங்ககிட்ட ஆடுலாம் வாங்கிக்கலாங்க. ஆடு மட்டும் இல்லாம ஆடு வெட்டி கொடுக்கறதுக்கு இவங்ககிட்ட ஆட்கள் இருக்காங்க. இவங்க லொகேஷன் மலையடிப்பட்டி செந்தாமரை பிரஸ்க்கு ஆப்போசிட்ல 40 ரோட்ல கடைசியில தாங்க இருக்கு. யாருக்கெல்லாம் தேவைப்படுமோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு என்ன சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.